வணக்கம். இது மழையின் குரல். என்ன என் வருகையின் அறிவிப்பு? இடி என்ற தொலைபேசியில், மின்னல் என்ற மின்சாரத்தில், பின் என்ன வியப்பு? வியப்பு என் அழகைக் கண்டா? இயற்கை என்னை பூமியை அலங்கரிக்க விடுத்த அழைப்பால் களிப்புற்று பூமிக்கு உயிரளிக்கும் மலரின் மலர்ச்சிக்கு ஓடோடி வருகிறேன். ஆனால் என்னை நீ வெள்ளிச்சரடோ வெண்முத்துக்களோ என ரசிக்கும் போதே பிரிகிறேன். மேகம் விடுத்த தூதை நிலத்திற்கு பறைசாய்க்க, என் பிறப்பிடம் கடலின் இதயத்தில் கரடுமுரடான பாதைகளை சந்தித்து செழுமையளித்த களிப்பில் பாய்கிறேன். பின் ஏன் வானத்தின் கண்ணீர் என பெயர்? உயிர்களின் களிப்பில் சிதைந்த நான் மீண்டும் மீண்டும் வரத் துடிக்கிறேன். நன்றி.